புதுக்கோட்டையில் பிறந்தாய் போற்றி, புதுமை பெண்ணானாய் போற்றி, புறையோடிய பழக்கங்கள் மாற்றி புரட்சிகள் பல செய்தாய் போற்றி. ஆதரவற்ற பெண்மகளிற்கு அன்னையாய் திகழ்ந்தாய் போற்றி, உயிர் கொள்ளும் கொடுமை பார்த்து புற்றுநோய் தீர்த்தாய் போற்றி. புதுகையிலே பிறந்தவர் புவியினிலே சிறந்தவர், மங்கையரில் மாணிக்கமாய் அகிலம் போற்ற வாழ்ந்தவர். புதுகையிலே பிறந்தவர் புவியினிலே சிறந்தவர், மங்கையரில் மாணிக்கமாய் அகிலம் போற்ற வாழ்ந்தவர். பெண்ணினத்தின் பெருமை காத்திடவே பிறந்தார் பெண்ணடிமை, முறையை ஒழிக்க சட்டம் கொணர்ந்தார் வள்ளுவர். மொழி காத்தவர் கசடர கற்று தேர்ந்தவர், திருக்குறளின் தலைப்புகளே லட்சியமாய் கொண்டவர். தந்தையவர் துணையால் கல்வி கற்க முனைந்தார் ஆர்வமுடன், பகின்று அயராமல் உழைத்தார் பாரதி கண்ட. புதுமை பெண்ணாய் தரணியிலே தோன்றினார், கருத்துக்களை எழுத்துக்களாய் இலக்கியத்தில் கூறினார். ஆணுக்கு பெண் இழைப்பிள்ளை என்றுணர்ந்து பயின்றார் அறிவுடைமை அவரின் அணிகலனாய். அணிந்தார் காந்தியின் வழி வந்தவர், கருணை உள்ளம் கொண்டவர், கண்ணும் கருத்துமாக பல காரியங்கள் செய்தவர். அன்பு உள்ளம் கொண்டு தொண்டு பல செய்தார் பண்பாளே, சிறந்து பாரதத்தில் உயர்ந்தார் அன்னி பெசன்ட் அம்மையுடன் சேர்ந்து செயல்கள் செய்தவர். மாதர் சங்கம் அமைத்து அதன் தலைவியாக திகழ்ந்தவர், சிறு வயதில் திருமணம் கூடாதென்று மறுத்தார் சீர்திருத்த. பள்ளிகள் பெண்களுக்கும் அமைத்தார் நேருவை போல் நேர்மையாய், தூய உள்ளம் கொண்டவர், அஞ்சா நெஞ்சம் பண்டு பல அயல் நாடுகள் சென்றவர். நம் பெண்கள் நிலையை பல நாட்டில் உரைத்தார் பெண்ணுரிமை, நம் நாட்டில் ஓங்கிடவே உழைத்தார் காமராசர் போலவே. கிராமங்களும் ஒளி பெற பெண் கல்வி விழிப்புணர்வை மேலோங்க செய்தவர். புற்றுநோய்க்கு மருத்துவமனை செய்தார் நம்மம்மா, பாரதத்தின் பத்மபூஷன் விருது பெற்றார் அம்மம்மா. ராஜாஜி முன்னிலையில் சட்டம் என்ற துணை தலைவி பதவியிலே அமர்ந்து தேவதாசி முறையை களைந்தவர். பெண்களுக்கு வாக்குரிமை வாதாடி பெற்றார் சொத்துரிமை, பெண்களுக்கு சமமாக அளித்தார் அவை எல்லாம் அமைத்திட. அல்லும் பகலும் உழைத்தவர், சொத்து சுகம் அத்தனையும் தந்து இல்லம் காத்தவர். அவை எல்லாம் அமைத்திட அல்லும் பகலும் உழைத்தவர், சொத்து சுகம் அத்தனையும் தந்து இல்லம் காத்தவர். பெண்ணினத்தை காத்திட பல வகையில் முயன்றார் கனவு கண்ட, திட்டங்கள் நிஜமாக்கி மகிழ்ந்தார் அறவழியில் போராடி அனைத்திலும் முன் நின்றவர். அனைவருடைய உள்ளத்திலும் அன்பாக நிறைந்தவர் முத்து லக்ஷ்மி அம்மாவுமை என்னாலும் மறவோமே.